ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூப்பர்பான ஆஃபர் உள்ள ஒரு சூப்பர் மார்க்கெட் தான் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது. இந்த சூப்பர் மார்க்கெட் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் பாயிண்ட் தான். இது வந்து திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் மீஞ்சூர் ஏரியாவில் புது பஸ் ஸ்டாண்ட் ஆப்போசிட்லேயே இந்த சூப்பர் மார்க்கெட் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே போய் பார்த்தா நிறைய பொருள் இருக்குது, எக்கச்சக்கமாக பொருள் இருக்குது. எல்லாத்துக்குமே எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. 2 ஃப்ளோர் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஸ்பைசஸ்ஸு, ரைஸு, வெஜ்ஜு, அப்புறமேட்டுக்கு அந்த லோட்லாம் கீழே வந்து இறங்கும். அதுக்கு தனியாக ஒரு 2 ரூம் கொடுத்துருப்பாங்க. ஆஃபீஸ் ரூம் தனியாக கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி வந்து லோடு இறங்குற தனியாக அந்த ரூம் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் மாவு ஐட்டம், சர்க்கரை, மூக்கடலை, அது எல்லாமே இங்கேயே இருக்குது. கீழே வந்து ஸ்பைசஸ், ஃபுல்லாமே ஸ்பைசஸ்ஸு, ஜூஸஸ் எல்லாமே இருக்குது. பாருங்கள், இது எல்லாமே மூக்கடலை அந்த மாதிரி ஐட்டம் தான். இந்த பக்கம் வந்து வெல்லம், சர்க்கரை, பால் பவுடரு. இந்த பக்கம் வந்து அரிசி, காய்கறி ப்ளஸ் அரிசி இருக்குது. நம்ம வந்து லூஸில் வாங்குறதுனாலும் வாங்கலாம், பேக்கெட்லேயும் இருக்குது. அங்கே லூஸில் வாங்கிக்கிறவங்க தாராளமாக வாங்கிக்கலாம். அரிசி பருப்பு இருக்குது. இந்த பக்கம் ஃபுல்லாக எல்லா வெஜிடபிள்ஸும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ஸ்டாக்கில் இருக்குது. பாதாம், முந்திரி, திராட்சை, ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாத்துக்குமே ஆஃபர் இருக்குது. அதே மாதிரி சீஸு, பட்டர், பன்னீர் எல்லாத்துக்குமே ஆஃபர் இருக்குது. டொமேட்டோ, எல்லா காயுமே இருக்குது. எல்லா காயுமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா அந்த எல்லோ கலர் கார்டு மாதிரி போட்டிருக்காங்க. எல்லாத்துலேயுமே ஆஃபர் இருக்குது. நீங்கள் எது எடுத்தாலுமே பர்சன்டேஜ் கணக்கில் இல்லாமல் அமௌண்ட் கணக்கில் தான் குறைப்பாங்க. 35 ரூபா, 45 ரூபா, அப்புறம் பை 1 கெட் 1 கூட இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே சூப்பராக இருக்குது. பெரிய பெரிய ஐட்டமுக்கு கூட பை 1 கெட் 1 கொடுக்குறாங்க. சிப்ஸ் ஐட்டம், பிஸ்கெட் ஐட்டம்லாம் இங்கேயே இருக்குது. செகண்ட் ஃப்ளோருக்கு போனீங்கன்னா எல்லாமே வந்து ஷாம்பூ, பாத்ரூம் கிளீனர், அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து பிஸ்கெட்ஸு, ஜூஸஸ், இங்கே கூட ஜூஸஸ் இருக்குது. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து கெலாக்ஸு, ஊறுகாய், அப்பளம், ஒரு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இங்கே இருக்குது. நீங்கள் வேணால் ஒரு தடவை வந்து பாருங்களேன், அட்டகாசமாக அள்ளிட்டு போவீங்க பொருட்கள் எல்லாத்தையும். ஜாம் வெரைட்டி, அப்புறமேட்டுக்கு டொமேட்டோ சாஸு, சில்லி சாஸு எல்லாமே இருக்குது. பாருங்கள், ஜூஸ் வெரைட்டிஸ் வந்து நிறையவே இருக்குது. நம்ம வந்து என்ன ஃப்ளேவரில் வேணுமோ ஜூஸ் எடுத்துக்கலாம். ஜூஸுக்கு கூட அமௌண்ட்டு குறைக்கிறாங்க, ஆஃபர் இருக்குது அந்த மாதிரி. அதே மாதிரி வந்து பை 1 கெட் 1 ஆஃபரும் இருக்குது. இந்த பக்கம் ஃபுல்லாக நூடுல்ஸ் ஐட்டம் தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து சாக்கோஸு, கெலாக்ஸு எல்லாமே இருக்குது. ஓட்ஸ் கூட இருக்குது. இந்த சைடில் வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. லேஸு, சிப்ஸு, குர்குரே எல்லாமே இருக்குது. இந்த சைடு வந்து ஷாம்பூ ஐட்டம், அப்புறமேட்டுக்கு வந்து ஃபேஸ்க்கு போகிற ஃபேஸ் வாஷ், ஃபேஸ் க்ரீம் எல்லாமே இருக்குது. குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுற பேம்பர்ஸு, ப்ளஸ் நம்ம வெளியே எங்கேயாச்சும் சாப்பிட போனோம்னா அதுக்காக பிளாஸ்டிக் அந்த அட்டையில் தட்டு, அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து இப்பி, மேகி, நூடுல்ஸ் எல்லாமே இருக்குது. எலக்ட்ரிக் பொருட்கள்லாம் இங்கே இருக்குது. நெக்ஸ்ட் வந்து டீ தூள், அதுக்கப்புறமேட்டுக்கு காஃபி தூளுக்கு எல்லாத்துக்குமே ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பூஸ்ட்டுக்கு கூட ஆஃபர் கொடுத்துருக்காங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸு, அதுக்கப்புறமேட்டுக்கு க்ரீன் டீ. கீழே வந்து பூஜை பொருட்கள்லாம் இருக்குது இந்த சைடு. அதுக்கப்புறம் பாத்திரங்கள்லாம் இருக்குது. பாத்ரூம் கிளீனிங் ப்ராடக்ட்ஸ்லாம் இந்த பக்கம் இருக்குது. எல்லா பொருட்களுக்குமே ஆஃபர் இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போனோம்னாலே இந்த பொருள் எடுத்தால் இதுக்கு இல்லை, இதுக்கு தான் ஆஃபர், நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஒர்க்கர்ஸே சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வந்து சோப்பு, எல்லா வகையான சோப்பும் இருக்குது. உங்களுக்கு எந்த ஹேர் கேர் ப்ராடக்ட்ஸ்லாம் நிறைய இருக்குது. ஷாம்பூ ப்ளஸ் ஆயில் எல்லாமே இருக்குது. கீழே வந்து சர்ஃப் எக்ஸல் கிலோ கணக்கில் இருக்குது. அப்புறம் இந்த பக்கமும் சோப் எல்லாம் இருக்குது. அப்புறம் லேடிஸ் பர்சனல் ப்ராடக்ட் கூட இருக்குது. அதில் தான் இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸ் ப்ளஸ் இந்த ஷாப் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா இந்த ஏரியாவுடைய அட்ரஸை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். போயிட்டு பொருட்களை அள்ளிக்கிட்டு வாங்க. பாய்.